हलो गाइस वेलकम बैक टू एनडीजी गेमिंग सो इनके नम्बर पाकपो ट्रेन सिमुलेटर 2021 एपी डाउनलोड पड़े पाकपो सो वीडियो स्किपन फुला पांग अगर फ्रीय इंस्टॉल पड़े हेल्पुला वीडियो को ट्रेन सिमुलेटर 2021 इंस्टॉल पड़े देव रेडे रेदा सो स्ट्रीम आप एंड वारल स्ट्रीम सो इत रेडा नमुक देव सो इतनी पाती वारल स्ट्रीमो होम पेज जस्ट गूगल पड़ा उम्मीद गूगल ना कामिक्रीमना नम्बर पीएस फोर गेमिंग वो नम्बर डेस्कटॉप वर्जन विंडोज़ को स्ट्रीम सो इंस्टॉल स्ट्रीम ऑप्शन कुछ एप्लीकेशन डाउनलोड पड़े ऑप्शन को इंस्टॉल स्ट्रीम क्लिक पड़ूंग्रीम आप इंस्टॉलेशन फाइल वो ना आलरे इंस्टॉल पड़िटेन इंस्टॉल पड़ने सो डायरेक्टली ना स्ट्रीम वो ओपन पड़ी कामिचें सो इतना स्ट्रीम होम पेज आक्चुअल यूजर नेम पासवर्ड में क्रिएट पड़े मारे लॉगिन पड़े मारे ऑप्शन काम लॉगिन पड़ी वीटीना होम पेज वो सो पाती ट्रेन सिमुलेटर 2021 अब सर्च पड़ी मोद ऑप्शन नम्बर टीएस 21 ट्रेन सिमुलेटर सर्च पड़ी वो सो ट्रेन सिमुलेटर 2021 इतनी प्रेस पाती 699 रूपा सो ना पर्चे पड़े इोड रेट कट तट 750 रूपा निका इतनी 50 रूपा लेस आर्स्ट पाती ट्रेन सिमुलेटर 2021 इंस्टॉल पड़ी सो नहीं इंस्टॉल पड़ी कमी वो रे मूँ वेनाटे रूटा इंडियन रूट्स वेडून कहेंगे भारत स्ट्रीम अप्लिकेशन गूगल पे भारत स्ट्रीम अब टूंग फर्स्ट आप्शन भारत स्ट्रीम टाइप पड़ी फर्स्ट आप्शन सो भारत स्ट्रीम लागिन पड़ी सो क्लिक पड़ी भारत स्ट्रीम होम पेज वो कीमें लेटस्ट अप्डेट पत्नी सो स्क्रोल पड़ी इतव अप्डेट पड़े एल वो अदक कीमें प्राक्ट प्राक्ट को प्राक्ट सो इत भारत स्ट्रीम और अप्लिकेशन सो अप्लिकेशन सो लास्ट स्क्रोल पड़ी को भारत स्ट्रीम अगोड़े वो 32 बिटा फर्स्ट क्लिक पड़ी इंस्टॉल पड़ी को सो रहा 64 बिट सो डाउनलोड 64 बिट डाउनलोड पड़ी करें सो इंस्टॉल पड़ वा सो वेट पड़ेंगे लास्ट काम करें सो जस्ट डाउनलोड मैं पड़ी वेको सो अत नम्बर वो एपी इंडियन रूट्स अंड लोकोमोटिव डाउनलोड पड़े पाकल यू पैनल ऑप्शन क्लिक पड़ी वो इत वो डेरेक्टा इन लागिन आई बट आना उ लागिन आगे यूजर नेम पासवर्ड क्रिएट पड़े मारे वो सो साइन अप ऑप्शन क्लिक पड़ी उ अकाउंट्स फर्स्ट क्रिएट पड़ी को क्रिएट पड़े लागिन पड़ी इतना होम स्क्रीन वह इतना इन होम पेज फर्स्ट मूव प्राक्ट अभी पेज क्लिक पड़ी वो प्राक्ट अवेलबिलो अवलो प्राक्टो लिस्ट में वर्षन अप्डेटा रिलीस इत वो आल आडन सो अब कीड़े तनिया लोकोमोटिव कोचस् वगन रूट अंड रेल वर्क रेल वर्क पाती सिक्नल अंड रू ट्रेक मट पाती इंडियन रूट्स प्ले पड़ना फर्स्ट रूट्स फर्स्ट पाता इंडियन रूट्स प्ले पड़ना कंपा नार्थन रेलवे वर्षन 1 डाउनलोड पड़ी मटम एल रूटमें वर्क सो नार्थन रेलवे वर्षन 1 इलामें रूटमें वर्क आगे ट्रेन सिमुलेटर इंडियन रेल रूट ट्रे पड़ नीचा फर्स्ट वो नार्थन रेलवे वर्षन 1 वो डनलोड पड़ी को अब इलामें वर्क आगे सो नार्थन रेलवे वर्षन 1 कूड़ पाती कटो सिक्नल इंडियन सिक्नल अंड ट्रेक रेमेमे वो रेडा वो मिचपड़ रूट्स रूट्स के इंपार्टा ट्रेक रूट्स को मिचपड़ी वे वादा सो फर्स्ट डाउनलोड पड़ वे नार्थन रेलवे वर्षन 1 एपी पर्चे पड़े फर्स्ट पाकल पाती टिक पड़े ना वो पर्चे पड़े सो ना पर्चे पड़ा नम्बर ट्रे पड़ी पाकल कोचस् मे बी ना पर्चे पड़ा सो पाती ना तेजस् कोचस् वो पर्चे पड़े सो जस्ट इत क्लिक आड व्यू पाकल फर्स्ट इतना तेजस् कोचो इमेजस् प्रेस पाती कट 200 रूपा सो जस्ट आडन और ऑप्शन क्लिक पड़ी इत वो उंगे कार्टे पाती कड़सिया मई कार्टन और ऑप्शन क्लिक पड़ेंगे अगर क्लिक पड़ी तेजस् एक्सप्रेस पर्चे पड़ तेजस् एक्सप्रेसोड कट 200 रूपा चेकअटन और ऑप्शन क्लिक पड़ूंगे पाती ऑप्शन आना मिले वर्क आई वर्क आगे पातीम आर गूगल पे रेडा इतनी सपोर्ट पड़िटर सो इतना कंटिन्यू कोई कीड़े वो बैंकिंग डीटेल्स कोई बैंक मूल में ट्रांसफर पड़ेद गूगल पे और पेटीएम पड़े बेस्ट पेटीएम पर क्यूआर कोड क्यूआर कोड्स क्यूआर कोड स्कैन पड़ी पे पड़ी अभी गूगल पे पड़ी गूगल पे नंबर इो इतना भारत स्ट्रीम ऑफिशियल नंबर निका नंबर पे पड़े मार्के पड़ेद नया रूल्स अंड रेगुलेशन वजह
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பிட்வீன்ஸ் 10 AM to 6 AM. ஸோ நீங்கள் பே பண்ணுறதா இருந்தால் மார்னிங் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 o'clockல பே பண்ணும். அதுக்கப்புறம் நீங்கள் பே பண்ணிங்கன்னா அது வந்து அவங்க பேமெண்ட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ இவ்வளோ தான், இதில் வந்து வேறு எதுவும் பண்ண போகிறதில்ல. ஸோ ஜஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கனாலே போதும். ஸோ கீழே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் தான் இது எல்லாமே வந்து. ஸோ அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் படித்து பார்த்துக்கோங்க. ஸோ படித்து பார்த்துட்டு நெக்ஸ்ட் கண்டினியூ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஆப்ஷன் வந்துடும். ஏன்னா இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து பே பண்ணியிருப்பீங்க, ஜஸ்ட் இது வந்து ரிக்வஸ்டுக்கான பேஜ் மட்டும்தான். ஸோ இது நீங்கள் எந்த வழியாக பே பண்ணிங்கன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ பேடிஎம் மூலம் பண்ணிங்கன்னா பேடிஎமோட நம்பர்ஸ் கேட்கும். ஸோ அதில் கூகுள் பே பண்ணிங்கன்னா கூகுள் பேயோட ட்ரான்சாக்ஷன் ஐடினு சொல்லியிருக்கும். ஸோ ரெண்டுமே ட்ரான்சாக்ஷன் ஐடி உண்டு. ஸோ இது எல்லாமே நான் முன்னால் ஸோ கிட்டத்தட்ட 12 டிஜிட் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். ஸோ இது வந்து சும்மா நீங்கள் உங்களோடது கொடுத்துக்கலாம். இது ஆல்ரெடி நான் பே பண்ணதுனால என்னோட ட்ரான்சாக்ஷன் ஐடி காமிக்கல. ஸோ இதில் நீங்கள் கரெக்டாக 12 டிஜிட் ட்ரான்சாக்ஷன் ஐடி, நீங்கள் ட்ரான்சாக்ஷன் பண்ணோடனே உங்களுக்கு ஐடி வந்துடும். ஸோ அதை பார்த்துட்டு என்டர் கொடுங்க. ஸோ ஜஸ்ட் ஸ்மால் ப்ரூஃப்காக ஒரு இது என்டர் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ட்ரான்சாக்ஷன் ஐடின்னு சொல்லி இஸ் அவைலபிள்னு சொல்லி எடுத்துக்கிடுச்சு. ஸோ நான் ஆல்ரெடி ட்ரான்சாக்ஷன் பண்ண ஐடி வந்து எடுத்துக்காது. ஸோ கிரியேட் ரிக்வஸ்ட். ஸோ ரிக்வஸ்ட் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ ரிக்வஸ்ட் வந்து சப்மிட் ஆகிடும். ஸோ சப்மிட் ஆகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிக்வஸ்ட் மை ரிக்வஸ்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷனே இருக்கும். இதில் பெண்டிங், அப்ரூவ்ட் அண்ட் ரிஜெக்ட்னு சொல்லி மூணு ஆப்ஷன் வரும். இதில் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிக்வஸ்ட் வந்து பெண்டிங்கில் இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய இது. ஸோ ஆக்சுவலாக அது வந்து நான் கிரியேட் பண்ணிக்கக்கூடாது. ஸோ மிஸ் உங்களுக்காக பண்ணணுங்கிறதுக்காக பண்ணிட்டேன். மேபி இது வந்து ரிஜெக்ட் ஆகிறது, ஏன்னா ரிஜெக்ட் ஆகும். ஏன்னா இது வந்து ட்ரான்சாக்ஷன் ஐடியே கிடையாது. ஸோ கண்டிப்பாக அது ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அப்ரூவ் ஆனது எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் என்னோடய ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாமே இருக்குது. ஸோ இது வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ண எல்லாமே வந்து ரெஃபரன்ஸ் ஐடியோட இதில் இருக்கும். ஸோ நான் ஏற்கனவே சொன்னது தான். ஸோ நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே வந்து வெப்சைட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ஆப் மூலமாக தான் உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ண முடியும் உங்கள் சிஸ்டத்தில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாரத் ஸ்ட்ரீம் சொல்லி ஒரு அப்ளிகேஷன் ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணேன். ஸோ அந்த அப்ளிகேஷனை ஜஸ்ட் காப்பி பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டால்லாம் பண்ண வேண்டாம், ஜஸ்ட் காப்பி மட்டும் பண்ணுங்கள். காப்பி பண்ணிவிட்டு உங்களுடைய எந்த லொக்கேஷனில் உங்களுடைய ஃபைல்ஸ் வந்து இருக்குதோ, ஸோ மீன் வந்து உங்களுக்கு ரயில் ஒர்க்ஸ் ஃபைல் எந்த லொக்கேஷனில் இருக்கோ அந்த லொக்கேஷனில் இதை பேஸ்ட் பண்ணணும். ஜஸ்ட் போயிட்டு ரயில் ஒர்க்ஸ்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கா. ஸோ இதில் போய் ஜஸ்ட் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணிங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இது என்னுடைய அப்ளிகேஷன். ஸோ இதில் போயிட்டு ஜஸ்ட் டபுள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ சாரி ரன்னஸ், இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ரன் ஆகாது. ஸோ வைரஸ் சம்திங் ஃபவுண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு எரர் காமிக்கும். ஸோ அதை எப்படி கிளியர் பண்ணுறதுனா நீங்கள் போய் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட விண்டோஸ் செக்யூரிட்டி வந்து எனேபிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ விண்டோஸ் த்ரெட் அண்ட் ப்ரொடக்ஷன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கீழே வந்தீங்கன்னா மேனேஜ் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் கீழே பார்த்தீங்கன்னா ஆட் ஆர் ரிமூவ் எக்ஸ்க்ளூஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் கீழே போயிட்டு இதில் ஆட் கொடுங்க. நான் ஆல்ரெடி என்னோடய ஸ்ட்ரீம் ஒர்க்கோட ஆட் பண்ணி வச்சிருக்கேன், இது பார்த்தாலே தெரியும். ஸோ இதில் ஆட் கிளிக் பண்ணிவிட்டு ஃபைல் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த லொக்கேஷனில் உங்களோட அந்த ஃபைல்ஸ் இருக்கோ, ஸோ என்னோட ரயில் ஒர்க்ஸ் இங்கே தான் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து ரயில் ஒர்க்ஸில் கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். ஸோ நான் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் ஆட் பண்ண மாட்டேன் இப்போதைக்கு. ஸோ ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் ரைட் கிளிக் பண்ணி ரன்னர்ஸ் அட்மினிஸ்ட்ரேட் கொடுங்க. ஸோ சாதாரணமாக ரன் பண்ணால் ரன் ஆகும். ஸோ ரன்னர்ஸ் அட்மினிஸ்ட்ரேட் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் லோட் ஆகும். லோட் ஆகிட்டு உங்களுடைய அந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இந்த அப்ளிகேஷனில் உங்களுடைய பழைய யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கிரியேட் பண்ண யூசர் நேம் பாஸ்வேர்ட். ஸோ இதுதான் அந்த அப்ளிகேஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது என்னோடய யூசர் நேம், அது யூசர் ஐடி. ஸோ இது எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட இதில் லாகின் பண்ணக்கூடியது எல்லாமே வந்து உங்களுடைய வெப்சைட்லேயே இருக்கும். ஸோ ஜஸ்ட் ஷோ பண்ணிடுறேன் அதை. ஸோ இதில் உங்களுடைய நேம் அவங்க நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ ரிஜிஸ்டர் நேம் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதில் கீழே வந்து ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதுதான் உங்களுடைய யூசர் ஐடி. ஸோ இந்த யூசர் ஐடி தான் நீங்கள் காப்பி பண்ணி போடணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ உங்களுடைய யூசர் ஐடியை இதில் காப்பி பண்ணி போட வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஆப் லாக்இன் கீன் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை அப்படியே காப்பி பண்ணி மறுபடியும் பாரத் ஸ்ட்ரீமில் போடுங்க. போட்டு லாகின் ஆன்லைன் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து லாகின் ஆகிடும். ஸோ இதுதான் என்னோடய அப்ளிகேஷன். ஸோ இதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண எல்லா ரூட்டோட இருக்கும். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ஃப்ரீ வெர்ஷன். ஸோ ஃப்ரீ வெர்ஷன் மட்டும்தான் அதில் ஃபஸ்ட்டு அவைலபிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரீ ஆட்ஆன்ஸ் தான் ஃபஸ்ட்டு காமிக்கும். அதுக்கப்புறம் இருக்கிறது ப்ரீமியம் ஆட்ஆன்ஸ். ஸோ இதுதான் நீங்கள் பே பண்ணி வாங்கினது. இதில் தான் ரூட் அண்ட் எல்லாமே இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல காமிக்கும். அதுக்கப்புறம் கீழே வந்தீங்கன்னா மோட்ஸ். ஸோ இது என்னென்ன மோட்ஸ், அதாவது டோர் வியூ, நம்ம வியூ பார்க்குறது, ஸோ சவுண்டு, இது மாதிரி எல்லாமே இதில் ஆப்ஷன் வரும். ஸோ ஃபைவ் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சீனரி. ஸோ இதுதான் வந்து நம்ம ப்ளே பண்ண போகிறது. ஸோ இதில் என்னென்ன சீனரிஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமோ அந்த சீனரிஸ் எல்லாமே வந்து ஒயிட் கலரில் காமிக்கும். சப்போர்ட் பண்ண அது எல்லாமே வந்து கிரே கலரில் காமிக்கும். ஸோ அது லோட் ஆனப்பறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து நான் இது பர்ச்சேஸ் பண்ணதுக்குள்ளே சீனரி வந்து இது ஒர்க் ஆகும். ஸோ இதெல்லாம் சம்டைம்ஸ் ஒர்க் ஆகாமல் இருக்கும், இதெல்லாம் ஒர்க் ஆகும். ஸோ ஒர்க் ஆகாதது எல்லாமே வந்து கிரே கலரில் இருக்கும். ஸோ ஒர்க் ஆகிற எல்லாமே வந்து சாரி ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் பார்த்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
ஸோ ஜஸ்ட்டு இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிங்களே போதும். ஸோ இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஐ திங்க் இது இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு. ஸோ இதோட மெசேஜ் வந்துடும், ஸோ இன்ஸ்டால் சக்ஸஸ்ஃபுல்லின்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. ஸோ ரூல்ஸ் எல்லாமே வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் ஆன்ஸில் போய்ட்டு எல்லாமே வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட்டு கேமை வந்து லான்ச் பண்ண வேண்டியதான். ஸோ நீங்கள் டேரெக்டாக ஸ்டீமில் போயும் லான்ச் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் டிஎஸ் இதிலே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு 32 பிட் வேணுமா 64 பிட் வேணுமான்னு சொல்லி. ஸோ டிஎஸ் 64 பிட் தான் என்னோடது. ஸோ 64 பிட் சூஸ் பண்ணனா என்னோடய வேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். ஸோ இதுதான் ட்ரெயின் சிமுலேட்டர் 2021 ஹோம் பேஜ். ஸோ இதில் எல்லா ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து ட்ரைவ் பண்ணலாம், இல்லாட்டி உங்கள் ரூட்டை பில்ட் பண்ணதாகவும் பண்ணலாம். ஸோ இதில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்டாண்டாக இன்ஸ்டால் பண்ண எல்லாமே வந்து இதில் காமிக்கும். ஸோ இதிலேருந்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெயின் மெனில் பார்த்தீங்கன்னா ரூட் பில்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், பில்டுன்னு ஒரு ஆப்ஷன். ஸோ இதில் வந்து நீங்கள் பில்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லா ரூட்டும் காமிக்கும். அதே மாதிரி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிற ரூட்டும் காமிக்கும். நான் ஆல்ரெடி வந்து தென்காசி ரூட் வந்து நான் பில்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதோட இது ஆப்ஷன் தான் இது காமிக்குது. ஸோ காய்ஸ் இவ்வளோ தான். இதில் எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது முடிஞ்ச அளவுக்கு என்னால் ட்ரை பண்ணுறேன் இல்லை இஷ்யூ வந்து சால்வ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் ட்ரெயின் சிமுலேட்டர் 2021 வந்து இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா